வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நான் ஆனைக்கல்லிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு அழகான ஃபால்ஸ் பற்றி சொல்ல போகிறேன். அதை காமிக்க போகிறேன் உங்களுக்கு. ஆமாம், உங்களுக்கு தம்ப்நெயில் பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு தெரிஞ்சிருக்கும். ஆல்மோஸ்ட்டு அதில் படிச்சிருப்பீங்க என்ன ஃபால்ஸ்ன்னு சொல்லிட்டு. அதுதான் முத்தியால மடுவு ஃபால்ஸு. இந்த ஒரு ஃபால்ஸு ஆனைக்கல்லிருந்து ஒரு 5.5 கிலோமீட்டர் தூரத்தில், அப்புறம் பெங்களூர்லேருந்து 40 கிலோமீட்டர் தூரம், அப்புறம் ஒசூர்லேருந்து 24 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஆனைக்கல்லிருந்து தளிக்கு போகிற ரோட்டில் ஒரு 2 கிலோமீட்டர் போனோம்னு சொன்னால் அங்கே ஒரு சுனவாரான ஒரு வில்லேஜ் கிடைக்கும். இங்கேருந்து நம்ம ரைட் எடுத்தோம்னு சொன்னால் இந்த ரோடு நமக்கு முத்தியால மடுவுக்கு கொண்டு போய் விடும். நிறைய பேருக்கு இந்த ஃபால்ஸ் இங்கே இருக்குன்றதே தெரியல. அதுவும் ஆனைக்கல் இருக்கிற சில மக்களுக்கு மட்டும்தான் தெரியுது. அதை தவிர பெருசாக டூரிஸ்ட்களுக்கு இந்த ஃபால்ஸ் இருக்குன்றது தெரியல. இந்த ஃபால்ஸுக்கு என்ட்ரி ஆகிறதுக்கு பைக்குக்கு 20 ரூபா, காருக்கு 40 ரூபான்னு சொல்லிட்டு சார்ஜ் பண்ணுவாங்க. நாம் இப்போது முத்தியால மடுவுன்ற இடத்துக்கு வந்துட்டோம். பட் இந்த முத்தியால மடுவில் இந்த ஃபால்ஸ் மட்டும் இல்லை, இதுக்கு அடுத்தது ஒரு போட்டிங் கிளப் கூட இருக்குது. இங்கே ஒரு அழகான ஒரு ஏரி இருக்குது. இங்கே மயூர நிசர்க போட்டிங் கிளப்னு சொல்லிட்டு ஒரு போட் கிளப் நடத்துகிறாங்க. இங்கே போட்டிங் எல்லாம் இருக்குது. இங்கே பார்த்தா தெரியுது உங்களுக்கு ஒரு பெரிய ஏரி. இது மழை, இப்போதைக்கு மழை வந்ததுனால இந்த கலர் இருக்குது இந்த தண்ணி. இல்லைன்னு சொன்னால் ரொம்ப தெளிவாக இருக்கும். அதே மாதிரி இந்த போட்டிங் இங்கே 2 பேருக்கு 150 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. 20 நிமிஷம் நம்ம போட்டிங் பண்ணலாம். இங்கேருந்து நம்ம ஃபால்ஸுக்கு என்ட்ரி ஆகணும். ஃபால்ஸுக்கு என்ட்ரி ஆகிற முன்னாடி இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது. இந்த ஹோட்டலில் கவர்மெண்ட் நடத்துது. இந்த ஹோட்டலில் அக்காமடேஷன் இருக்குது, ஃபுட்டு ஃபெசிலிட்டி இருக்குது. அதே மாதிரி அட்டாச்சு பார் அண்ட் ரெஸ்டாரண்ட் இருக்குது. நம்ம ஃபால்ஸுக்கு போகணுன்னு சொன்னால் இங்கேருந்து ஒரு 100லேருந்து 200 ஸ்டெப்ஸ் இறங்கி போகணும். இந்த ஸ்டெப்ஸு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இல்லை, இப்போ தான் இதை புதுசாக கட்டியிருக்காங்க. நீங்கள் ஒரு ஃபோட்டோ ரைட் சைடில் தெரியும், அதை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இதை மாதிரி தான் இருந்துச்சு அதே மாதிரி ரைட் சைடில் ஒரு பார்க் கூட கட்டிருக்காங்க. இந்த பார்க் இந்த ஃபோட்டோவில் பார்த்தா தெரிஞ்சிடும், அது மாதிரி இருக்கும். பட் இப்போ அதை மெயின்டைன் பண்ணாததுனால ரொம்ப கெட்டு போயிருக்கு. ஸ்டெப்ஸ் இறங்கி போகும்போது நமக்கு 2 இடத்துல இந்த மாதிரி வியூ பாயிண்ட்ஸ் கட்டியிருக்காங்க. இங்கேருந்து நம்ம அந்த நேச்சரை ரசிக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஃபால்ஸுக்கு வரணும்னு சொன்னால் செப்டம்பர் மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் நல்ல டைமுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த டைமில் இந்த இடத்துல கொஞ்சம் மழை வருதுனால இந்த ஃபால்ஸில் தண்ணி கூட இருக்கும். அதர்வைஸ் வேறு சமயத்தில் மழை இல்லாததுனால தண்ணி கூட வராது. இதுதான் முத்தியால மடு ஃபால்ஸு, அப்படியே பெர்ல் வேலின்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஃபால்ஸில் தண்ணி இந்த முத்து மாதிரி மேலேருந்து கீழே சின்ன சின்னசாக விழுறதுனால அந்த பேர் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் இங்கே முத்தியால மடுவுக்கு வரவங்களுக்கு இதுதான் மெயின் ஃபால்ஸுன்னு தெரியும். இதை தாண்டி ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அந்த ஃபால்ஸு யாருக்குமே தெரியாது. இந்த ஆனைக்கல் லோக்கல் இருக்கிறவங்களுக்கு மட்டும் தவிர வேறு டூரிஸ்ட்டுங்களுக்கு யாருக்குமே தெரியாது. இங்கே முத்தியாலேஸ்வரான்ற ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த கோயில்னாலேயும் கூட இந்த ஃபால்ஸுக்கு முத்தியால மடு ஃபால்ஸ்ன்ற பேர் வந்திருக்குன்ற கூட சொல்லுவாங்க.
இங்கேருந்து நம்ம இன்னொரு ஃபால்ஸ் சொன்னோம்ல, அந்த ஃபால்ஸுக்கு நடந்து போகணும். இந்த நடக்கிற வழி இப்படி தான் இருக்கும். இதுக்கு எந்த மாதிரி ஒரு நல்ல ரோடெல்லாம் இருக்காது, காலு வழி தான் இருக்கும். இதன் மூலமாக தான் நம்ம அந்த ஃபால்ஸுக்கு போகணும். இந்த இடத்துக்கு அப்படின்னா இந்த முத்தியாலமடு ஃபால்ஸுக்கு நான் 7-8 டைம்ஸ் நான் வந்திருப்பேன். அந்த 8 டைம்ஸ் வந்தாலுமே இந்த செகண்ட் ஃபால்ஸு, இந்த 2வது ஃபால்ஸில் இந்த மாதிரி ஒரு தண்ணி, இந்த மாதிரி அழகு நான் பார்த்ததில்லை. இந்த ஃபால்ஸுக்கு போகணுன்னு சொன்னால் ஒரு 200-300 மீட்டர் நம்ம இந்த பாதையில் தான் நடந்து போகணும். ஸோ இங்கே நீங்கள் ஏதாவது வரீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வாங்க, ஃபேமிலி கூட வராதிங்க. ஏன்னா ஃபேமிலி கூட வந்தால் அந்தளவுக்கு சேஃப்டி இங்கே இல்லை. இந்த இடத்துல கொஞ்சம் வைல்டு அனிமல்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இந்த இடத்துக்கு வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா இங்கே ஏதாவது ஆச்சுன்னா யாரும் உடனே வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் கிடைக்க மாட்டாங்க, இந்த இடத்துல இருக்கவும் மாட்டாங்க. கடைசியாக நம்ம அந்த 2வது ஃபால்ஸ் கிட்டே வந்துட்டோம். இங்கேருந்து கொஞ்சம் முன்னாடி பார்த்தோன்னு சொன்னால் நமக்கு அந்த ஃபால்ஸ் கிடைக்கும். இப்போ நீங்களே பார்க்கலாம் அந்த ஃபால்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லை, இதுதான் கீழே விடுற தண்ணி. ஸோ இதுக்கு மேலே நம்ம போனோம்னு சொன்னால் இந்த ஃபால்ஸோட மெயின் ஃபால்ஸு நமக்கு தெரிய வரும். ஸோ அது இன்னும் அழகாக இருக்கும். அப்போவே சொன்ன மாதிரி இந்த ஃபால்ஸ் நிறைய பேருக்கு தெரியாததுனால இந்த இடத்துக்கு யாரும் வரமாட்டாங்க. இந்த ஃபால்ஸ் நிறைய பேருக்கு தெரியாது. அதே மாதிரி நிறைய யூடியூபர்ஸ் கூட இந்த இடத்துல வந்து வீடியோ பண்ணல. ஸோ இந்த இடத்துல நம்ம குளிக்கலாம். ஃபேமிலியை கூப்பிட்டு வர்றது கஷ்டம். பட் பாய்ஸ் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வந்தீங்கன்னு சொன்னால் நிறைய என்ஜாய் பண்ணலாம். இதை தவிர இதுக்கு மேலே இன்னொரு ஃபால்ஸ் இருக்குது. மேலேருந்து வர தண்ணி அதே நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இடத்தை பற்றி, இந்த ஃபால்ஸ் பற்றி ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னு சொன்னால், இன்ஃபர்மேஷன் வேணும்னு சொன்னால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயில் தரேன்.